Hi guys, welcome to 200 Days of Electrical Adventure webinar. இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் HDMI connectors. இன்னைக்கு இந்த வீடியோல HDMI கனெக்டர்னா என்ன, ஒர்க்கிங், நீட், டைப், அப்ளிகேஷன் பத்தி நாம டே டு டே லைஃப்ல பார்க்குற ஃபியூச்சர் ஹோம் என்டர்டைன்மெண்ட் கூடயும் மல்டி லேன் ஹைவே கூடயும் கம்பேர் பண்ணி எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. What is an HDMI connector? HDMI connector full form High Definition Multimedia Interface Connector. HDMI connector ஒரு digital interface. இது high definition audio and video signal transmit பண்ண யூஸ் ஆகுது. So HDMI connector digital data ஓட super highway நினைச்சுக்கோங்க. இது high quality audio and video signal carry பண்ணுது. இப்போ நம்ம HDMI கனெக்டரோட போனஸ் ஸ்டெப் தான் பார்க்க போகிறோம். என்ஷூர் எ கிறிஸ்டல் கிளியர் பிக்சர். நாம் ஒரு 4 ஃபேக்டரை கன்சிடர் பண்ணி நம்ம அப்ளிகேஷனுக்கு தேவைப்படுற HDMI கனெக்டர் சூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கேபிள் லென்த் அதிகமாக தேவைப்படுற இடத்துல நம்ம ஹை குவாலிட்டி கேபிள்ஸை யூஸ் பண்ணுறதால சிக்னல் லாஸை நம்ம ரெடியூஸ் பண்ணலாம். செகண்ட், கேபிள் டைப் வீடியோ ரெசல்யூஷனுக்கு சப்போர்ட் ஆகிற மாதிரி கரெக்டான HDMI 2.0 இல்லைனா 2.1 சூஸ் பண்ணணும். தேர்ட், கேபிள் குவாலிட்டி. ஹை குவாலிட்டி கேபிள்ஸ் வித் ப்ராப்பர் ஷீல்டிங்கை யூஸ் பண்ணுறதால இன்டர்ஃபேஸை ரெடியூஸ் பண்ணலாம். அப்புறம் சிக்னல் ஒருமைப்பாட்டையும் இம்ப்ரூவ் பண்ணலாம். ஃபோர்த், கனெக்டர் குவாலிட்டி. கனெக்டர் செக்யூராக பிளக்இன் அப்புறம் டேமேஜ் எதுவும் இல்லாமல் இருக்கான்னு என்ஷூர் பண்ணணும். இந்த 4 ஃபேக்டரையும் கன்சிடர் பண்ணி நீங்கள் HDMI கனெக்டரை உங்கள் அப்ளிகேஷனுக்கு சூஸ் பண்ணுறதால நீங்கள் செலக்ட் பண்ணுற HDMI கனெக்டர் ஹை பர்ஃபார்மன்ஸையும் காமன் HDMI கனெக்டர் இஷ்யூவையும் ட்ரபிள் ஷூட் பண்ணும். How does an HDMI connector work? HDMI connectorல series of pins யூஸ் பண்ணி டேட்டாவை டிரான்ஸ்மிட் பண்ணுது. ஆடியோ, வீடியோ, கண்ட்ரோல் டேட்டாவுக்கு இந்த பின்ஸ் தான் டிஜிட்டல் சிக்னலை கேரி பண்ணுது. ஸோ HDMI கனெக்டரை மல்டி லேன் ஹைவேவா நினச்சிக்கோங்க. இதில் இருக்கிற ஒவ்வொரு லேனும் ஒரு ஸ்பெசிஃபிக் டைப் ஆஃப் டேட்டா டிராஃபிக்கை கேரி பண்ணும். Why do we need HDMI connector? High quality audio and video, simplify connectivity, future proofing மாதிரி நிறைய அப்ளிகேஷனுக்கு இந்த HDMI connector ரொம்ப எசென்ஷியல் காம்பனண்ட். ஸோ HDMI connector future of home entertainmentனு சொல்லலாம். இது தடையற்ற ஹை குவாலிட்டி வியூயிங் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குது. இன்னைக்கு 200 Days of Electrical Adventure வெபினாருக்கான கொஷின், வாட் இஸ் an HDMI connector and how it is like a high definition cable TV connection? Option A, a device that amplifies electrical signal. Option B, a device that stores electrical energy. Option C, a digital interface for audio and video transmission. Option D, a device that generates electrical energy. இந்த கொஷினுக்கான உங்களோட ஆன்சரை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க ஃபார்மெட்ல கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி இந்த 200 Days of Electrical Adventure வெபினார்ல பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. Types of HDMI connector. HDMI connectorல மெயினா 3 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட், ஸ்டாண்டர்ட் HDMI. இது காமன் டைப். இது காமனா நிறைய டிவைசஸ்ல யூஸ் ஆகுது. செகண்ட், மினி HDMI. இது ஸ்மாலர் அண்ட் மோர் காம்பேக்டா இருக்கும். இது போர்ட்டபிள் டிவைசஸ்ல யூஸ் ஆகுது. தேர்ட், மைக்ரோ HDMI. இது ரொம்ப சின்னது. இது மொபைல் ஃபோன்ஸ், டேப்லெட்ஸ்ல யூஸ் ஆகுது. ஸோ HDMI கனெக்டர் டிஃப்ரெண்ட் சைஸ் ஆஃப் பைப்பா நினைச்சுக்கோங்க. இது ஒவ்வொன்றும் ஒரு ஸ்பெசிஃபிக் அப்ளிகேஷனுக்காக டிசைன் பண்ணியிருக்காங்க. Application of HDMI connector, home theater system, gaming console, Blu-ray players, computers, TVs மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ல இந்த HDMI connectors யூஸ் ஆகுது. ஸோ இந்த மாடர்ன் என்டர்டெயின்மெண்ட் சிஸ்டம் ஓட பேக் மூணு சொல்லலாம். இது நிறைய டிவைஸ் கூட அதர் டிவைஸை கனெக்ட் பண்ணவும் பிரமிக்க வைக்கிற காட்சியை வழங்குறதுக்கும் யூஸ் ஆகுது. அவ்வளோதான் கைஸ், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். HDMI கனெக்டர் நம்ம ஆடியோ வீடியோ கண்டெக்டை ஜாலியாகவும் கிளாரிட்டியாகவும் என்ஜாய் பண்ண வழியை ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ HDMI கனெக்டரை ஹை டெஃபினிஷன் கனெக்டிவிட்டியோட ஃபியூச்சர்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான எக்ஸாம்பிளோட ஒரு நியூ டிவைஸ் பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.